நான் வந்து ஸ்டார்டிங்கே பொன்மலை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கே வெளியே ஃபுல்லாக ஃபிஷ்ஷு மட்டும்தான் இருக்கும். ஸோ இங்கே என்ன ஸ்டார்டிங் வாங்க ஃபஸ்ட்டு இங்கே தான் டாக் செயின் பாருங்கள். இதெல்லாம் பிளான்ட்டு ஆனிமல் பிளான்ட் எல்லாமே இருக்குது. குரோட்டன்ஸ் வெரைட்டி, வேறு ஃப்ரூட்ஸ் ஐட்டம் எது வேணாலும் இருக்குது. வேறு தேக்கு, செம்மரம், சந்தன மரம் இந்த மாதிரி எதுனாலும் இருக்குது சார். இது 10 ரூபா. இது 15 ரூபா. இது 20 ரூபா. அது 2 50 ரூபா அந்த தொட்டி. ஆமாம் பிளாக் ப்ரௌன் எது எடுத்தாலுமே அதே மாதிரி 10 இன்ச்சில் வந்து அது 40 ரூபா. அது பிளாக் இது 50 ரூபா, அது 60 ரூபா. அது மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் கேர்டு ரைஸு பிடிகிரி மட்டும்தான். மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குது. நம்ம வேக்சின் போட்டே கொடுத்துட்றோம். எல்லா பப்பீஸ்க்குமே வேக்சின் போட்டே கொடுக்குறோம். காக்கர் ஸ்பானில் இதுக்கு வந்து வாழை கட் பண்ணி கூட நம்ம வச்சுக்கலாம். வாழை கட் பண்ணால் இன்னும் க்யூட்டாக இருக்கும். சிட்ஸு ஆமாம் இருக்கிறதுலையே ஒரு டாப் குவாலிட்டி மினியேச்சர்னா இதை மட்டும் தான் சூஸ் பண்ணுவாங்க. டாய் பிரீடு, பக்கா டாய் பிரீடு இது வந்து உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா வந்து இங்கே தான் வந்து ஸ்டார்டிங்கே பொன்மலை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கே வெளியே ஃபுல்லாக ஃபிஷ்ஷு மட்டும்தான் இருக்கும். ஸோ இங்கே என்ன ஸ்டார்டிங் வாங்க ஃபஸ்ட்டு இங்கே தான் டாக் செயின் பாருங்கள். இதெல்லாம் டாக் செயின் நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். செயின்லாம் நிறையா வச்சுருவாங்க இங்கே. டாக் செயின் கண்டிப்பாக இது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இங்கேயும் செயின் ப்ளஸ் இந்த ஹேண்டில் மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் வாங்கிக்கலாம் வேணும்னா. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் சின்ன டாக் போடுறதுக்கு இதுவும் அந்த மாதிரி நல்லா இருக்குப்பாங்க. இதெல்லாம் நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. நல்ல ஒரு பெட் ஷாப்பில் வாங்குற அளவு நல்ல குவாலிட்டியாக இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இங்கேயும் நிறைய கேஜ்லாம் வச்சுருக்காங்க. இங்கே சின்ன சின்ன கேஜு எல்லாமே வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து பேர்ட்ஸ் கேஜ். இதெல்லாம் இங்கேயும் பார்த்தீங்கன்னா இவங்களும் அப்படியே ஸ்டோனு, ஃபுட்டு, அதுக்கப்புறம் மோட்டர் எல்லாமே வச்சுருக்காங்க. நெட்டு எல்லாமே வச்சுருக்காங்க அவங்க. ஸோ நம்ம போய் வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வாங்க. இங்கிட்ட வந்து எல்லாமே வந்து சின்ன சின்ன பொருள்லாம் இருக்குது. ஸ்பூனு, கத்தி, அதுக்கப்புறம் வந்து இந்த பாத்திரம் தேய்க்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்து வீட்டுக்கான பொருள் எல்லாமே இருக்குது. கண்ணாடி இருக்குது. ஸோ இது மாதிரி நிறையா பொருள் இருக்குது இங்கிட்டு. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பெட்டெல்லாம் இருக்குப்பாங்க இங்கே. ஸோ பெட்டு, அதுக்கப்புறம் தலையணை, ஸோ எல்லாமே வாங்கிக்கலாம். இதெல்லாம் எவ்வளோண்ணா வருது? ஜோடி 150. ஜோடி 150 ரூபா அந்த தலைகாணி எல்லாமே. ஸோ தலைகாணிலாம் இருக்குது. ஸோ பெட்டு இருக்குப்பாங்க இங்கே. இது என்ன பெட்னா? அது ஃபோம் பெட்டு. சின்ன பிள்ளைங்க போடுறதுக்கா? ஒரு ஆள் படம் எவ்வளோண்ணா வருது? 1150. ஸோ 1000 ருபீஸ் மேலே ஃபோம் போட்டுப்பாங்க. நல்லா சாஃப்டாக நல்லாவே இருக்குது. ஸோ அண்ணனோட கார்டு இருக்குப்பாங்க இங்கே. ஸோ இதுதான் கார்டு. வேணா இங்கே வந்து பாருங்கள். ஸோ நல்லா இருக்குது. ஸோ அப்படியே உள்ளே பார்ப்போம் நம்ம. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வீட்டுக்கு முன்னாடி கட்டுற இந்த ஆகாச கிழங்குலாம் சொல்லுவாங்க. ஆகாச கிழங்கு, அதுக்கப்புறம் திஷ்டி கட்டுறது, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இந்த பொம்மை, பேய் பொம்மை, ஸோ எல்லாமே இருக்குது இங்கே. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கையாக வச்சுருக்காங்க அவங்க. இது சந்தைனால வந்து இந்த பழைய காலத்து இது வந்து எல்லாமே அப்படியே இருக்கும் இங்கே. ஸோ அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஜூஸ் கடைலாம் இருக்குப்பாங்க இங்கே. ஸோ ஜூஸ் கடை இருக்குது. பிளான்ஸ் இருக்குப்பாங்க இங்கே. ஸோ ஃபுல்லாக வந்து நிறையா பிளான்ஸ். என்ன பிளான்ஸுன்னு தெரில எனக்கு. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து என்னென்ன பிளான்ஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க நீங்கள். அவங்க நிறையா பிளான்ஸ் இருக்குது இங்கே. ஸோ அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கேயும் அப்படியே தான் நிறையா ரோஸ்லாம் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தென்னங்கன்றுலாம் வச்சுருவாங்க அவங்க. அதுக்கப்புறம் வந்து நிறையா சின்ன சின்ன இதெல்லாம் காய்கறின்னு நினைக்கிறேன் நிறையா வச்சுருக்காங்க இங்கே. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே எல்லாம் சீடு வச்சுருக்காங்க இங்கே பாருங்கள் இங்கே. ஸோ மிளகா சீடு, அதுக்கப்புறம் வந்து கேரட் இருக்குப்பாங்க இங்கே. கேரட் இருக்குது, அதுக்கு முள்ளங்கி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன இருக்குது, பீக்கங்காய் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா சீடு எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. அந்த சைடு வந்து நிறையா பிளான்ஸ் ஐட்டம்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம அந்த சைடு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ இங்கே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே செடியெலாம் எல்லாமே நிறையா வச்சுருப்பாங்க. இப்போ அங்கே ரோஸ்லாம் பாருங்கள். நல்ல பெரிய ரோஸாகவே நல்லாவே இருக்குது. ஸோ நல்ல ரோஸு, அதுக்கப்புறம் வந்து இங்கே ஃபுல்லாக ரோஸ் மட்டும் தான் வச்சுருக்காங்க அவங்க. ஸோ உள்ளே போய் அவர்கிட்ட கேட்போம் ரோஸ்லாம் எவ்வளோன்னு. ரோஸ்லாம் எவ்வளோண்ணா ஒரு இது? 100 ரூபாவா ஒரு இது? ஸோ ரோஸ்லாம் வந்து ஒரு செடி வந்து 100 ரூபா சொல்கிறாங்க. ஸோ அந்த சின்னதெல்லாம் எவ்வளோண்ணா வருது? அதெல்லாம் 30 ரூபா வருது. ஸோ அந்த சின்னதெல்லாம் வந்து 30 ரூபா. இந்த தொட்டியில் இருக்கிறதெல்லாம் 170. உங்கள் பேர் என்னண்ணா? என் பேர் விஜய். சரிண்ணா. நம்ம கிடைக்கிறது என்னென்ன பிளான் கிடைக்கணும்? பிளான்ட்டு ஆனிமல் பிளான்ட் எல்லாமே இருக்குது. குரோட்டன்ஸ் வெரைட்டி, வேறு ஃப்ரூட்ஸ் ஐட்டம் எது வேணாலும் இருக்குது. வேறு தேக்கு, செம்மரம், சந்தன மரம் இந்த மாதிரி எதுனாலும் இருக்குது சார். ரோஸ்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோண்ணா இருக்குது? ஸ்டார்டிங் 30 ரூபா வருங்க சார். 30 ரூபாயிலேருந்து 120, 160 ரூபா வரைக்கும் வருங்க சார். ஏன்னா வேறு இந்த காய்கறியில் வேறு என்னென்ன இருக்கும்? காய்கறியில் கத்திரி, வெண்டைக்காய், தக்காளி, மிளகாய் இந்த மாதிரி நாத்தாவே கொடுத்துருவோம் நாங்கள்.
அதை கொண்டு போய் க்ரோ பேக்கில் நம்ம மண்புழு உரம், அது தேவையான உரம், மருந்து இதெல்லாம் கொடுத்துருவோம். அதை நான் வீட்டில் போய் அவங்க போட்டுக்குவாங்க சார். உங்கள்கிட்ட உரம் அந்த மாதிரி தனியாக வாங்க முடியுமா உங்கள்கிட்ட? எல்லாமே தனித்தனியாக இருக்குது சார். எது வேணாலும் எடுத்துக்கலாம் சார். நான் இன்றைக்கி வந்து இப்போ சந்தையில் கடை போட்டிருக்கீங்க. இப்போ வீக் டேஸ்லாம் எப்போ எங்கே பார்க்கலாம் உங்களை? நம்ம கைலாஷ் நகர், தஞ்சாவூர் மெயின் ரோட்டில் கைலாஷ் நகரில் நர்சரி கார்டன் வச்சுருக்கோம். சுவாதி நர்சரி கார்டன். அங்கே ரெகுலராக சப்ளை ஆகிட்டு. ஸோ இங்கே பாருங்கள், இவங்க வந்து பொன்மலை சந்தையில் வந்து கடை போட்டிருக்காங்க. இவங்க கைலாஷ் நகரில் வந்து ஒரு நர்சரி வச்சுருக்காங்க. ஸோ அங்கே போய்ட்டு வீக் டேஸில் அவங்க வேணும்னா அங்கே போய் வாங்கிக்கோங்க. ஸோ நீங்கள் சுற்றி பாருங்கள் என்னென்ன வந்து பிளான்ட்லாம் இருக்குதுன்னு. ஸோ ஒரு இதை அப்படியே காமிச்சிட்றேன் உங்களுக்கு கொஞ்சம் சுற்றி. ஸோ இங்கே பாருங்கள், இந்த பேர்லாம் எனக்கு அவ்வளோக்கா சரியாக தெரியல. ஆனால் என்னென்ன வேணுமோ உங்களுக்கு தேவையான வந்து இங்கே கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ தென்னங்கன்று இருக்குது, வாழைக்கன்று இருக்குப்பாங்க இங்கே எல்லாமே. இங்கே எல்லாம் பார்த்திங்கன்னா வேறு மற்ற குரோட்டன்ஸு, செம்பருத்திலாம் இருப்பாங்க இங்கே. நல்ல செம்பருத்தி, நல்ல பெரிய செம்பருத்தியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ரோஸ் இருக்குது. ஸோ எல்லாமே இருக்குது. ஸோ அப்படியே ஒரு நல்ல க்ரீனரியாக நல்ல ஒரு கூலிங்காக இருக்குது இந்த இடம் அப்படியே. ஸோ இந்த சைடும் பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக இந்த செட்டிக்கான தொட்டி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த தொட்டி சின்ன தொட்டிலாம் எவ்வளோக்கா வருது? சின்ன தொட்டிலாம் 50 ரூபா வருது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோக்கா தொட்டிலாம்? இது 10 ரூபா. இது 15 ரூபா. இது 20 ரூபா. அது 2 50 ரூபா அந்த தொட்டி. ஆமாம், பிளாக் ப்ரௌன் எது எடுத்தாலுமே. அதே மாதிரி 10 இன்ச்சில் வந்து அது 40 ரூபா. அது பிளாக் இது 50 ரூபா, அது 60 ரூபா. அது இதெல்லாம் எவ்வளோக்கா வருது? நல்லா இருக்குது. வெர்டிகல் 20 ரூபா. அது ஹேங்கிங் பாட்டு 40 ரூபாலேருந்து இருக்குது ஸ்டார்டிங்கு. இதெல்லாம் வேறு என்னக்கா கிடைக்கும் உங்ககிட்ட? எல்லாமே கார்டனுக்குள்ளே எல்லாமே இதில் இங்கே கிடைக்கும். கோகோ பிட்டு, மண்புழு உரம். மூட்டை எடுத்திங்கன்னா 12 ரூபா வரும். பேக்கெட்டாக எடுத்திங்கன்னா 20 ரூபா வரும். இவ்வளோக்கா பெரிய தொட்டிலாம் எவ்வளோக்கா வருது? பெருசு 100 ரூபா. அது 150 ரூபா, 200 ரூபா, 400 ரூபா வரையும் இருக்குது. 400 ரூபா இருக்குது. இதெல்லாம் வந்து இண்டோரு. இது எல்லாமே இண்டோர் பார்த்து. இதெல்லாம் இண்டோரோட இது. சரி, இதெல்லாம் எவ்வளோக்கா வருது? இதெல்லாம் 400, 318 எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே வந்து எல்லாமே இண்டோரில் தனியாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் அவுட்டோரு. ஸோ வெளியே நீங்கள் வந்து முன்னாடி வந்து பால்கனியில் வைக்கிற அந்த மாதிரி இருக்குது. ஸோ வந்து இங்கே பேக் கூட வச்சுருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோக்கா பேக்லாம்? 40 ரூபா. 9 வந்து 40 ரூபா. 40 ரூபா இது. ஓகே. லைஃப் எவ்வளோக்கா வரும் இதுக்கு? 4 வருஷம் வரும். 4 வருஷம் வருது. ஸோ 40 ரூபா 4 வருஷம் வருமா இதுக்கு லைஃபு? இதோட இப்போ பெரிய சைஸ் கிடைக்குமாக்கா நம்மக்கிட்ட? இருக்குது. அதுவும் இருக்குது. 18 இருக்குது. 24 வரையும் இருக்குது கோ பேக்கு. இது வந்து 18 அடுத்து 24. ஸோ நல்லா பெருசாகவே இருக்குது பாருங்கள். 18க்கு 18. சரி வாங்க, இதோட பெருசு இது. 24 பெரிய வாழை அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். இப்போ வாழை மரமே வைக்கலாம் அந்த மாதிரி. 24க்கு 24 சைஸ் தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. எவ்வளோ பெருசாக இருக்குது? எவ்வளோக்கா வருது இது? 220 ரூபா. ஸோ 220 ரூபா வருது இது. ஸோ அது இல்லாமல் வந்து நீங்கள் பாங்க இதில் துளசி வைக்கிறதுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பேடிஎம் கூட பண்ணிக்கலாம். இங்கே வந்தால் பாங்க வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு பாங்க இங்கே. ஸோ இப்போ பிளான்ஸுக்கு தண்ணி ஊற்றுறது. ஸோ எல்லாமே இருக்குது இங்கே. எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். சரி. ஸோ இங்கே வேணும்னா இங்கே வந்து வாங்கிக்கோங்க. உள்ளே வந்தோடனே இந்த பிளான் கடைக்கு ஃபஸ்ட்டு கடை அந்த கடை தான் இருக்குது. என்னக்கா? ராமன் ஃப்ளவர் பாட்டு இங்கே போட்டிருக்கீங்க. நார்மல் டேஸ் எங்கே கடை இருக்குது? கேகே நகரில் இருக்குது. கேகே நகர் கடை இருக்குது. ஆமாம். ஸோ கேகே நகர் வந்து கடை வச்சுருக்காங்க. ஸோ நார்மல் டேஸ் வேணுங்கிறவங்க வந்து கேகே நகர் போய் வாங்கிக்கோங்க. ஸோ இதுதான் நமக்கு இந்த கடை. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. இது வந்து மினி பொமேரியன். கரெக்டாக 3/4 அடி தான் வளரும் உங்களுக்கு. இதுலேயும் மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குது. வேக்சின் போட்டே கொடுக்குறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே மெயின்டெனன்ஸ் தான். ஃபுட்டு க்ரோட் ரைஸு பிடிகிரி அந்த ஏஜ்லேயே போதும். இதெல்லாம் வந்து அழகு கலக்கிற பப்பி. வீட்டுக்குள்ளேயே இருக்கும். நல்ல துருன்னு நல்லா ஆக்டிவாக இருக்கும் உங்களுக்கு. இதில் மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது மினி பொமேரியனு. பக்கு ஓடோஃபோன் டாக் நம்ம சொல்லுவோம். இது டாய் பிரீட் தான் உங்களுக்கு. இதெல்லாம் ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவான பப்பி.
லிக் பண்ணி மொத்தத்தை எடுத்துரும் அந்த மாதிரி பப்பி. இது துருன்னு இருக்கும் பப்பி. இது ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் இருக்குதுலேயே. ஹேர் வந்து மெயின்டைன் பண்ணுற அவசியமே இல்லை, ஏன்னா ஸ்கின்னோட ஒட்டியே இருக்கும். இது ஆல்சோ வேக்சின் போட்டே இருக்குது. இது ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 7,000 12,000 முடிக்கும் போது சைஸு குவாலிட்டி நிறையா இருக்குது. இதில் இந்த ஃபேஸ் தான், ஃபேஸ் வந்து நோஸ் வந்து இன் அவுட் இதெல்லாம் சொல்லுவோம். அதை பார்த்து தான் குவாலிட்டி நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது. அதுக்கேற்றாப்புல ரேட்டு மாறும் உங்களுக்கு. சிட்ஸு ஆமாம், இருக்கிறதுலையே ஒரு டாப் குவாலிட்டி மினியேச்சர்னா இதை மட்டும் தான் சூஸ் பண்ணுவாங்க. டாய் பிரீடு, பக்கா டாய் பிரீடு இது வந்து உங்களுக்கு. இது வந்து மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹேரை மட்டும் தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கவர் பண்ணிக்கணும். நல்லா சுத்தமான ஒரு இடத்துல ஷாம்பு யூஸ் பண்ணால் ஃப்ரீயாக இருக்கும் ஹேர். இது வந்து ஃபுட்டு பார்த்தீங்கன்னா வெறும் கோட் ரைஸ் பிடிகிரி அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம ரேஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா 18,000 24 ரேஞ்சில் மார்க்கிங்க்கு காசு. இந்த மார்க்கிங் மட்டும் தான் காசு. மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குது. வேக்சின் போட்டே கொடுக்குறோம் நம்ம. புரியல ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா 18,000 நம்ம தரோம். ஆமாம், 18,000. 18, அதாவது மார்க்கிங்க்கு காசு. 18 24 முடிக்கு ரேட்டு போயிட்டு இருக்கு. வேற வெரைட்டி மார்க்கிங்க்கு வேற காசு போயிட்டு இருக்கு. இதுலயே பிளாக்கா? இதுல பிளாக் ரேட்டே போகாது. சிட்ஜில் மெயினாக பிளாக் கிடைக்காது. ஒயிட் கிடைக்கும், பான் கலர் கிடைக்கும், அப்புறம் டார்க் ப்ரௌன் சொல்லுவாங்க, அந்த கலரில் கிடைக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மார்க்கிங் போகாது, ரேட்டு வந்து கம்மி. சிட்ஸுனாலே அந்த ட்ரீ கலரில் இருக்குது பார்த்தீங்கன்னா 3 கலர் கலந்த மாதிரி இருக்கு இல்லையா, காது கண்ணு மார்க்கிங் இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் மார்க்கெட்டில் ரேட்டு போகும். குட்டி வளர அழகாக தெரியும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் பொமேரியன். நான் எப்போவுமே குவாலிட்டி பப்பி மட்டும் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஹேர் க்ரோத் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஹேர் இல்லாத பப்பி எடுக்கவே மாட்டேன். கிட்டத்தட்ட 36 வகை பொமேரியன் இருக்குது. அதில் நம்ம வந்து டாப் குவாலிட்டிஸ் மட்டும் தான் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலர்லாம் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம மட்டும் ஸ்பெஷலாக எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். பெங்களூர் கேரளாவிலேருந்து தான் குட்டி எடுத்துக்கிட்டு இருக்கோம். மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குது. இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,000 7,000 முடிக்க ரேட்டு போயிட்டு இருக்குது. இது ஆல்சோ வேக்சின் போட்டே இருக்குது. இது கொஞ்சம் ஹேர் மட்டும் தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். சிட்ஸு மாதிரி தான் அழகு வளர்க்குற பப்பி, டாய் பிரீடு. பார்க்க செல்லமாக இருக்கும், ரொம்ப துருன்னு இருக்கும், அதே டயத்தில் அக்ரெசிவாகவும் இருக்கும். செக்யூருக்காக தான் யூஸ் பண்ணிக்கலாம். குளச்சி எல்லாத்தையும் பயமுறுத்துறதுல அந்த இதில் கொஞ்சம் டாப் லிஸ்ட். இது லேஸ் ஆப்ஸோ சிட்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவனை லேஸ் ஆப்ஸோன்னு சொல்லலாம். ஃபுல்லாக ஹேர் தொங்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரடி, இந்த பொமேரியன் மாதிரி ஓரடி ஹைட்டில் வளர்றது. ஃபுல்லாக முடி ஹேர் வந்து தொங்கும். இதுக்கு கொஞ்சம் ஹேர் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அதே ஃபுட்டு தான், கேர்டு ரைஸு பிடிக்கிற அந்த ரேஞ்சில் போதும். இது ஆல்சோ வேக்சின் போட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 6,000 12,000 முடிக்க ரேட்டு போயிட்டு இருக்கு. குவாலிட்டி இதுலேயே ஷார்ட் பிரீடு இருக்குது. சிட்ஸுலேயே ஷார்ட் பிரீடு, லாஸ் ஆப்ஸோலேயே சிட்ஸு மாதிரியே அந்த ஹைட்டில் வளர்கிற பப்பீஸ் ஆல்சோ இருக்குது. இது பொமேரியன் மினியேச்சர்னு சொல்லுவோம். கரெக்டாக இது 3/4 அடி தான். இந்த ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், முகம் குட்டியாக இருக்கும், முட்டை கண்ணு. ஹேர் க்ரோத்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். டாப் குவாலிட்டி இது எல்லாமே அந்த மாதிரி குவாலிட்டி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஃபுல்லாகவே. இது வந்து ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 6 ரூபாயிலிருந்து 7 ரூபா 8 ரூபா அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. குவாலிட்டி பேஸை வச்சு தான் நம்ம ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஆமாம், ஏன்னா பொமேரியனில் ஹேரே இல்லாத பப்பீஸ்லாம் இருக்குது. நம்ம அதை பண்ணுறதே இல்லை. ஏன்னா வளர்ந்ததுக்கப்புறம் அது ஹேர் வந்து இல்லைன்னா கஸ்டமர் பார்க்க நல்லா இருக்காது. காசுக்காக நான் விற்கிறது கிடையாது. பிராண்டு நமக்கு பேர் அவசியம். அதனால ஒரு நல்ல பப்பீஸாக கஸ்டமருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது ஆல்சோ வேக்சின் போட்டே இருக்குது. இது வந்து ரொம்ப ஜாய்ஃபுல்லான பப்பி தான். துருன்னு இருக்கும், நல்லா ஆக்டிவாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் கேர்டு ரைஸு பிடிகிரி மட்டும்தான். மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குது. நம்ம வேக்சின் போட்டே கொடுத்துட்றோம். எல்லா பப்பீஸ்க்குமே வேக்சின் போட்டே கொடுக்குறோம். காக்கர் ஸ்பானில். இதுக்கு வந்து வாழை கட் பண்ணி கூட நம்ம வச்சுக்கலாம். வாழை கட் பண்ணால் இன்னும் க்யூட்டாக இருக்கும். அது லேபர் டாக், நல்லா ஹெவி சைஸ். இது வந்து பஞ்சாப் லைனேஜ். நம்ம இது வந்து பெட் குவாலிட்டி நம்ம கொடுக்குறது கிடையாது. நம்ம ஹெவி சைஸ் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குது. இது ஆல்சோ தடுப்பூசி போட்டே கொடுக்குறோம். இது வந்து ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 8 ரூபாயிலேருந்து ப்ளஸ் தான். ஃபுல்லாகவே 30 ரூபா 40 ரூபா அந்த ரேஞ்சு எல்லாம் வித் சர்டிஃபிகேட் இல்லாமல் ரெண்டுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு கொஞ்சம் ஃபுட்டு நீங்கள் ஹெவியாக கொடுத்தா தான் சைஸ் காமிக்க முடியும். ஃபுட்டு நீங்கள் கொடுக்கலன்னா சைஸு விழுவாது, அப்போ வேல்யூ இருக்காது. அது ரொம்ப அவசியம். இந்த ஹெட்டு தான், ஹெட்டு போனு, இந்த டைல் சின்னது. நீங்கள் ஒரு லேப் வாங்கினா அந்த டைல் சின்னதாக இருக்கணும். ஹெட்டு ஆப்பிள் ஹெட் இருக்கணும். இந்த தவடை வந்து பார்த்தீங்கன்னா தொங்கணும். லெக்கு போன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி சைஸாக இருக்கணும். குட்டி உங்களுக்கு தூக்கும் போதே குறைஞ்சது 4 கிலோ 3 கிலோக்கு மேலே வந்துடணும். சைஸ் பார்த்தாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அதுதான் நாட்டினம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கன்னி இது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கஸ்டமர் கேட்குறவங்களும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ராஜபாளையத்தில் நிறைய டெஃப் வரும். அது கஸ்டமராலையும் கண்டுபிடிக்க முடியாது, என்னாலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதனால் கஸ்டமருக்கு நான் அதை ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை. கோம்பை அழிஞ்சு போகிற இனமாகி போச்சு. அதனால் அது ஸ்ட்ரீட் டாக் ஆல்சோ அதே கலரில் இருக்குது.
அதை கலந்து நமக்கே கொடுத்துறாங்க. அதனால் அதையும் நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். சிப்பி பாறை பியூராக எடுத்துக்கலாம். அது ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 3 ரூபாலேருந்து 12 ரூபா முடிக்கு இருக்குது. அதுவும் ஆல்சோ சைஸு கன்னி இந்த ரெண்டுமே எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பப்பீஸ் வேணால் நம்மளை தேடுங்க. ஷார்க் பெட்ஸ் இணையத்தில் சர்ச் பண்ணுங்கள். காண்டாக்ட் நம்பர் இருக்குது. யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே நம்ம பதிவு பண்ணியிருக்கோம், சர்ச் பண்ணலாம். மக்களே இங்கே பார்த்தீங்கன்னா வந்து வாத்தெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே வாத்து மேலே வந்து எல்லாம் கடக்நாத் கோழிலாம் இருக்குது. கடக்நாத் கோழி இருக்குது, வாத்து இருக்குது, புறா இருக்குப்பாங்க இங்கே. ஸோ இந்த சைடு வந்து புறாலாம் நிறையா இருக்குது. கீழே வந்து கோழி தான் நிறையா வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து வாத்து வச்சுருக்காங்க. இங்கே கீழே இருக்குது. எவ்வளோண்ணா வாத்து? ஜோடி 500 400 ஜோடி 500 400 வருமா? 400 ஜோடியா? ஜோடி வந்து 400 சொல்கிறாங்க. கம்மினா எவ்வளோண்ணா கிடைக்கும்? இது 500 முட்டை வாத்து வந்து ஸோ முட்டை விடுற வாத்தா வந்து. ஸோ இங்கே பாருங்கள், முட்டை விடுற வாத்தா வந்து நல்லா வெயிட்டாக இருக்குது. நல்லா இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கோழி எல்லாமே இருக்குது. கடக்நாத் இருக்குது, அப்புறமேட்டு வந்து வான்கோழிலாம் இருக்குப்பாங்க. இங்கே இதெல்லாம் வான்கோழி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இங்கே வாத்து இருக்குப்பாங்க. இங்கே ஃபுல்லாக நிறையா வாத்து இருக்குது. அப்படியே இங்கேயும் வான்கோழிலாம் அவ்வளோ நிறையா வான்கோழி இருக்குது. இங்கேயும் வந்து நாட்டுக்கோழி இது எல்லாமே. ஸோ நாட்டுக்கோழி நிறையா வச்சுருக்காங்க இங்கே. சுகாஷ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பொம்பளை சந்தையை ஒரு ரவுண்டு பெரிய ரவுண்டாக சுற்றி வந்தாச்சு. இங்கே என்னென்ன வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து வீட்டுக்கு என்ன ஜாமான் எல்லாமே வாங்கலாம். மீன்லாம் வாங்கலாம், அதுக்கப்புறம் டாக் வாங்கலாம், கோழி வாங்கலாம், அதுக்கப்புறம் வந்து ஃபிஷ்ஷெலாம் நிறையா வாங்கலாம் நீங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வாங்கலாம் நீங்கள். அந்த மாதிரி ஒரு மார்க்கெட் இது பொம்பளை சந்தை திருச்சியில் இருக்குது. சண்டே மட்டும் தான் இந்த சந்தை. சண்டே காலையில் ஒரு 8 மணிலேருந்து சாயந்தரம் ஈவினிங் வரைக்கும் எல்லாமே இருக்கும். ஸோ உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கிக்கோங்க இங்கே வந்து. ஸோ இதான் அன்றைக்கோட வீடியோ. இந்த வீடியோ வந்து 2-3 வீடியோவாக வரும். இதுதான் கடைசி வீடியோ. ஸோ இந்த வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி வேறு எந்த மார்க்கெட்டில் போய் வீடியோ போடணும்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து அங்கே போய் கண்டிப்பாக வீடியோ போடுறேன் நான். அடுத்து வந்து மணப்பாறை போகலாம் நம்ம, அதுக்கப்புறம் வந்து புதுக்கோட்டை போகலாம். இந்த மாதிரி நிறைய வீடியோலாம் வந்துருக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் எல்லா வீடியோ வரும் உங்களுக்கு. அந்த ஆல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. டாடா, பை.